உடம்ப கூலிங் காக்க இளநீ சாப்பிட்டா நல்லது. அதுவே கொஞ்சம் டிஃப்ரெண்டா செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு நினைச்சேங்க. அதுக்காக சொரடை எடுத்துட்டு போய் 2க்கு 3 இளநியை பறிச்சு எடுத்துட்டு வந்துட்டேங்க. அதை எல்லாத்தையும் சறுக்குன்னு அந்த தலையை சீவிட்டு அதுல மெயினா நமக்கு தேவைப்படுற தண்ணி எடுத்து ஒரு கிணத்துல ஃபுல்லாத்தையும் ஊத்தியாச்சுங்க. ஊத்திட்டு அதுக்கப்புறம் ஒரே போல பொழந்துட்டு அதுல இருக்கிற வழிக்கெல்லாம் சுரண்டி ஒரு கிணத்துல எடுத்து வச்சாச்சுங்க. அந்த இளநீ தண்ணியை வடிகட்டிட்டு அடுத்தது இது பேர் தாங்க கடல் பாசி. இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லயும் விற்குங்க. 10 கிராம் 20 ரூபாய் தாங்க. அதை வாங்கிட்டு வந்து அதில் பாதி எடுத்து பாதி தேங்காய் தண்ணியை ஒரு கிணத்துல ஊத்தி அதுல இந்த கடல் பாசியை போட்டு நல்லா ஊற வச்சுட்டு அடுத்து எடுத்து வச்ச அந்த வழுக்கையை நல்லா பொடியா சின்ன சின்ன நறுக்கி எடுத்துக்கிட்டு பாதி எடுத்து வச்ச இளநீல ஸ்வீட் வேணா லைட்டா சக்கரை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஊற வச்ச கடல் பாசி நல்லா ஹீட் பண்ணிட்டு எடுத்து வச்ச கொஞ்சம் தேங்காய் தண்ணியை ஊத்தி கொதிக்க விடாம நல்லா ஹீட் பண்ணா மெல்ட் ஆயிடுங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு போயிட்டு வடிகட்டியால வடிகட்டிட்டு நறுக்கி வச்ச அந்த வழுக்கையை எடுத்து மேல தூவி விட்டு கலக்கும் போதே கட்டியா தெரிஞ்சதுங்க. ஆற வச்சுட்டு அதை எடுத்து ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா போட்டு செம்மையா வந்துருச்சுங்க. அதை ஒரு வழியா தட்டி எடுத்து ஜெல்லியை டேஸ்ட் பண்ணா செம்ம டேஸ்ட்டுங்க.